காய்ஸ், ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜினோட பேரிங் நாய்ஸ் மட்டும் வந்திருக்கு. ஸோ கஸ்டமர் வந்து இன்ஜின் பேரிங் நாய்ஸ் மட்டும், கிராங்க் நாய்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இன்ஜின் பேரிங்கை மட்டும் மாற்ற போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வண்டியை கழட்ட போகிறோம். கழட்டுறதுக்கு முன்னாடி சவுண்ட் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நாய்ஸ் இருக்கிறத வந்து ஃபுல்லாகவே ரெடியூஸ் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். கைஸ், கீப் சப்போர்ட்டிங் டாக்டர். தேங்க்யூ.